హిందీ పయ్యా ஹிந்தியில் இப்படி துஷ்பிரயோகம் செய்வது என்று சொல்கிறவார்கள். வணக்கம், நான் பரே நமஸ்கார். இந்த வீடியோவில் மக்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்க தமிழ் பையா கொண்டு வந்துள்ளேன். எங்கள் காணொளியை இறுதி வரை பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவரை எங்கள் சேனலுக்கு கூல் சேரவும் மணியை அழுத்தி கருத்து பெட்டில் பாலாஜி என்று எழுதுவோம். ஃபர்ஸ்ட் அக்கா ஃபுண்டை हिंदीயில் बहनचोद. सेकंड अम्मा फुंडई माधरचोद. मगल फुंडई हिंदीயில் बेटी चोद. நான் உன்னு கழுதையை உத்தப்பேன். हिंदीயில் मैं तेरा गांड मार लेगा.